हरे हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 हरे राम हरे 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 कृष्ण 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 कृष्ण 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 हरे राम हरे हरे कृष्ण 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 हरे राम हरे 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 कृष्ण कृष्ण हरे राम हरे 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 कृष्ण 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 हरे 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 कृष्ण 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 हरे राम हरे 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 कृष्ण कृष्ण कृष्ण
ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து ஹரே கிருஷ்ணா வெரி நைஸ் ஹரே கிருஷ்ணா அட்டெண்டன்ஸ் தான் போட்டிருந்தேன் காட்டிட்டு வெரி நைஸ் தேங்க்யூ மதுரை நல்ல விதாரே சிறீன்னு அந்த மாதிரி சொல்லும்போதுதான் நமக்கு ஒரு நல்ல ஒரு திருப்தியும் வருது இல்லையா இந்த பிரெத்லெஸ் பண்ணும்போது ஒரு நமக்கே வந்து எப்படா முடிப்போம் இது அப்படி இல்லை அப்படி இன்னும் நிறைய பண்ணலாம் அப்படி தோணும் அட்டெண்டன்ஸ் தான் போட்டிருந்தேன் உங்களோட யார் வரைக்கும் வந்தேன்னா கடைசியில தான் மீனாட்சி மாதாஜி எஸ் மீனாட்சி மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி 2 நாளா காணும் உங்களை 2 கிளாஸ் உங்களை பாக்கலையா நான் வெளில போயிருந்தேன் இல்ல சும்மாதான் நான் அப்படி விளையாட்டு ஏதாவது கேட்பேன் இருக்கட்டும் அதனால என்ன கேஷுவலா தான் கேட்டேன் இப்ப அதனாலதான் எல்லா நாளைக்கு நானே ஓகே மாதாஜி 2 நாளா மிஸ் பண்ணிட்டேன் உங்களை அப்படி போட்டாளா திருப்பி போட்டாளேன்னா ஓகே ஓகே ஒரே நிமிஷம் இல்ல நான் வந்து சில பேர் சொல்லுவா இல்ல மாதாஜி வந்தேனே அந்த கிளாஸ்க்கு வந்தேன் அப்படின்பா இப்ப நான் என்ன நினைச்சேன் அந்த கிளாஸ் நானே எடுக்கிறேன் அப்ப தெரிஞ்சு போயிடும் ஹரே கிருஷ்ணா 1 மினிட் எங்க போயிடுத்தேன் என்னோட இங்கதான் இருக்கு பட் இதான் நான் இதை பார்த்து போட்டிருந்தேன் அதான் எங்க மிஸ்டு காணுமே பார்த்தேன் நான் அதை பார்த்தே போட்டுட்டு இருக்கேன் ஓகே மீனாட்சி மாதாஜிக்கு அப்புறம்
மோகன்தாஸ் பிரபுஜி இருக்கார். புஷ்பம் மாதாஜி, புஷ்பம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சேதுலட்சுமிக்கு போட்டீங்களா மாதாஜி? வரும் உங்களுடைய எம் இல்லையா? ஆமா மாதாஜி. ஏன் வரல? கரெக்ட், ஒரு நிமிஷம். சேதுலட்சுமி எஸ்ன்னு போடும். நீங்க எம்எஸ் சேதுலட்சுமி மாதாஜி அன்மியூட் பண்ணால மேல போயிடுது. இங்க வந்து எம்என் இருக்கு இல்லையா? இது எம்எஸ் சேதுலட்சுமி மாதாஜி. பீக்கு அப்புறம் தான் எஸ் வரும் இல்லையா? நான் தான் பாத்துருக்கேன். புஷ்ப மாதாஜி போட்டாச்சு. எல்லாரும் மியூட் பண்ணுங்க, அப்ப எல்லாம் ஆர்டர்ல இருக்கும் எனக்கு. பிரேமராணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன மாதாஜி பிரேமராணி மாதாஜி ஒரு நாளைக்கு வரீங்க, ஒரு நாள் வரல. என்ன மாதாஜி போர் அடிக்கிறதா? இல்ல மாதாஜி, நேத்து கெஸ்ட் வந்துட்டாங்க மாதாஜி. எல்லாம் மிந்தா நேத்து, அதுக்கு முன்னாடி வரல இல்லையா ஒரு நாள்? என்ன எக்ஸ்பெக்ட் பண்றேன்னு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அட்டென்ட் பண்ணுவேன். நான் இப்ப கொஞ்சம் சீரியஸா நம்ம பண்ணணும். எனவே எனி டைம் வந்துடும். எனி டைம் கால் வந்தா எஸ் வி ஆர் ஆல் ப்ரிப்பேர்ட் அப்படி சொல்றதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். எஸ் ரேவதி மாதாஜி, ரேவதி சீதாராம் மாதாஜி உங்களுக்கு காணலையே. ஹரே கிருஷ்ணா. சேத்துலட்சுமி மாதாஜி, ஓகே. சேத்துலட்சுமி மாதாஜி அண்ட் இந்த மாதாஜியோட தான் கோமதி மாதாஜி தான். ஜீல இல்ல கோமதி மாதாஜி, பி கோமதின்னு போட்டிருக்காரு ரெஜிஸ்டர். நான் அப்படியே நீங்க என்ன ரெஜிஸ்டர் பண்ணிருக்கோ அதையே எழுதியிருக்கேன். அதே போல நீங்க சேத்துலட்சுமி இங்க எழுதுற, ஆனா இங்க எம்எஸ் சேத்துலட்சுமி அதுதான் கொஞ்சம் மாறி போகுது. பாக்கி எல்லாரும் சேமா இருக்கு. ஐ திங்க் ஈவன் விக்டோரியா மாதாஜி ஒரு மாதிரி தெரிஞ்சு போயிடுது எனக்கு. இந்த வந்து சபிதா விக்டோரியா மாதாஜி, அப்புறம் யாரோட ஒரே ஒரு மாதாஜியோட எனக்கு கன்ஃபியூஷன் ஆகும். தெரியல இப்ப யாருன்னு. ஓகே, ரேவதி மாதாவோட சேத்துலட்சுமி மாதாஜி, விக்டோரியா மாதாஜி, பஸ் பாக்கி எல்லாரும் போட்டேன். ஓகே, இப்ப இன்னைக்கு வந்து மாதாஜி விக்டோரியா போட்டேன். இல்ல அப்ப 20 பேர் இருந்தோம், இப்ப 18 ஆயிடுதா? யாரோ 2 பேர் போயிட்டாங்களா? பாக்க பிடிக்கல. கிருஷ்ணா மாதாஜி, புஷ்பா வந்துட்டேன். புஷ்பா மாதாஜி போட்டேன் மாதாஜி. 16 நானும் பிரபு மோகன்தாஸ் பிரபுஜி 2 பேரும் சேர்த்தா 18. நம்ம 18 people. மாதாஜி என் பேர் போட்டீங்களா மாதாஜி? பத்மா மாதாஜி உங்களை போடாம நம்ம கிளாஸ் ஆரம்பிக்க முடியுமா? போடல மாதா. இப்பதான் வந்தீங்களா? இல்ல மாதாஜி, நான் அப்ப வந்துட்டேன். எப்படி நான் மிஸ் பண்ணேன்? டிவி பத்மா இது சாண்டிங் பண்ணும்போதே வந்துட்டேன். நானும் சேர்ந்து பண்ணேன். சாண்டிங் பண்ணும்போது நாம கரெக்ட். அதுக்கு முன்னாடி தான் போட்டேன். சாண்டிங் பண்ணும்போது நான் இல்ல அது நான் என்னோட சாண்டிங் முடிஞ்சுட்டு நான் பண்ணேன். எனிவே இப்ப எவ்வளவு பேர் இருப்போம்? 19. இங்க வந்து 17 இருக்கு டோட்டல். தட் மீன்ஸ் 17 பிளஸ் நானும் பிரபுஜி ஸ்பெஷல் கேட்டகரி. ஏன்னா நாங்க வந்து இந்த அட்மின்ல வரும் 2 பேரோட இங்க வரும் பிரசன்ட். அப்போ 19 ஆயிடுச்சு. நல்லா கணக்கு வழக்கு கரெக்டா வச்சுப்பேன். கரெக்டா டேலி ஆகணும், இல்லாட்ட மண்டே பிச்சுப்பேன். ஏதோ என்னாச்சு வேற யாரும் வரலையே. யாராவது அதுக்கப்புறம் வந்தாங்கன்னாக்கா சொல்லுங்க. நானும் நம்பர் நோட்டு பார்த்துட்டு இருக்கேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம வந்து பஜன் கொஞ்சம் பஜன் டைம் எடுக்கிறது வேணா. இப்போ பஜன் வேண்டா வைக்கிறமா பார்த்தேன். நல்லது ஆரம்பிச்சுட்டு எனக்கு வேண்டா வைக்கணும் இல்லையா? இப்ப இன்னைக்கு லாட்ரி என்னோட கண்ணு எங்க போறது பார்க்கலாம். ஒரு குட்டியோட ஏதாவது குட்டி பாட்டு கிடைச்சா ஓகே. ஒரே ஒரு நிமிஷம். பாடுங்க மாதாஜி. மாதாஜி அந்த குரு வணக்கம், குரு நமஸ்காரம் சொல்லி கொடுங்க. குரு வணக்கமோ அது குரு அஷ்டகம் அந்த பாட்டு சொல்லி கொடுங்க மாதாஜி. அதானே சம்சாரத்தாவ பாடுறோம். அது இல்ல இன்னொன்னு பாடுறாள் மாதாஜி, குரு வணக்கமா. அது இப்ப நம்ம அது கூட இப்ப நேத்து அன்னைக்கு எல்லாம் குரு ஆர்த்தி மாதாஜி. குரு ஆர்த்தி அது பாடணும். இன்னைக்கு நம்ம எல்லாம் இம்பார்ட்டண்டா உள்ளதை நான் பாடிட்டேன். சொல்லி கொடுங்க மாதாஜி. வேர்ட்ஸ் அந்த ஒண்ணுமே புரியல மாதாஜி. எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றது தெரியல. அப்ப நம்ம அதான் இப்ப நான் எல்லா நாளைக்கும் எடுக்கிறதுனால இப்ப நம்ம டைம் டேபிள் மாதிரி போடலாம், என்னைக்கு எது எப்படின்னு. ஓகே, நான் வந்து ஒரு பாட்டு பாடிட்டேன். எனக்கு மூடு கிரியேட் பண்ணணும். பாட்டு நல்லா ஏக் பார் போலோ. சூப்பர், அது பாடுங்க. அது வரலாமா? மன ஏக பார் ஹரி போல் அதுவா நம்ம பாடியாச்சு. இருந்தாலும் நல்லா இருக்கு இல்லையா அது கேட்கறதுக்கு? அதான் எதுவுமே இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு மாதாஜி. அது நாங்களும் பாடிட்டே இருக்கோம் அப்பப்போ. அப்படியா? ஓகே, அப்ப அது இன்னைக்கு பாடல. இன்னைக்கு வந்து என் கண்டிப்பா தேஷ்மேல போயிடுது. நான் அது பாடிருக்கேன் நம்ம கிளாஸ்ல. இது நல்லா இருக்கும். இது குட்டி குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லி கொடுப்பேன். தமிழ்லயே இருக்கு. தமிழ்ல கிடைச்சிருச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உங்களுக்கு நம்ம கிளாஸ் தமிழ் கிளாஸ் தானே. ஆனா அப்கோர்ஸ் இந்த மாதாஜி கஷ்டம் ஆகும். யாருக்கு ஏக் பார் போல் நீங்க போடவே இல்லை இன்னும். போடலையா? போட்டுட்டு அது போட்டுதான் எழுதி நான் வச்சிருக்கேன். போட்டு எடுத்து வச்சிருக்கோம். பிரேமா மாதாஜி ஸ்மார்ட். போட்டதை எழுதி வச்சிருந்தாச்சு. ப்ரூஃப் இருக்கு மாதாஜிட்ட.
இது ரெண்டே 2 லைன் தான், 2 இதுதான் இருக்கு stanza. மாதாஜி. அது முதல்ல பின் வேற ஒரு வாரம் பண்ணி வச்சிருந்தீங்க. ஆ. ஆமா. அதுவும் போடுறேன். என்னது ஏக்கபார் போலும் பண்ணலாம். மணி ஏக்கபார் ஏக்கபார் போல இல்ல. இது ரொம்ப குட்டி மாதாச்சு, குழந்தைகளுக்கெல்லாமும் பிடிக்கும், ரொம்ப ஈஸியா உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். இது என்னன்னா இது ஹிந்தி தானே. இஸ் தேஷ்மே, தேஷ்னா தேசம். ஹரே கிருஷ்ணா குவைட். தேஷ்னா இது தேசம். நம்ம எல்லாம் எம்மு போட்டது, இம்முன்னு போட்டோம்னா தமிழ் ஆயிடும். விதேஷ்னா விதேசம். நம்ம தமிழ்ல விதேசம் சொல்லுவோம் இல்லையா, பரதேசம், அந்த வெளியூர். அது பேஷனா வேஷம். நம்ம வேஷம் சொல்லணும். அந்த மாதிரி எந்த இடத்துல எப்படி இருந்தாலும் என்ன சொல்லணும், ராதாரமண கஹோ, அந்த மாதிரி சொல்லுங்க. சொல்லு. ஆமா. ஜிஸ் காவுமே, காவுனாக்க ஊரு. ஜிஸ் சாவுமே, எந்த நிழல்ல இருந்தாலும் சரி, எந்த தூப்னா இது என்னது, சூரிய வெளிச்சம், தூப்ல இருந்தாலும் பரவாயில்ல, ராதாரமண கஹோ. அப்புறம் ஜிஸ் சாலுமே, எந்த மாதிரி இருந்தாலும் சரி, எந்த ஹால், எந்த ஒரு நிலைமையில, ஹால்னா நிலைமை, எந்த மாதிரி எங்க போனாலும் சரி, எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, எந்த கயால்னா நினைப்பு, எந்த நினைப்புல இருந்தாலும் என்னது ராதாரமண கஹோ. அவ்வளவுதான், சிம்பிள் பஜன். ஓகே, அது நம்ம இது இருக்கா மாதாஜியோட யூடியூப். ஓகே, வெரி குட். இன்னைக்கு இதை பின் பண்ணிடுறேன். டெய்லி இப்ப நான் எடுக்கிறதுனால டெய்லி ஒண்ணு பின் பண்ணிடுறேன். அப்போ உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ओके, हरे कृष्णा। इस देश में विदेश में जिस भेष में रहो, राधा रमण कहो। जिस गांव में, जिस छाँव में, जिस धूप में रहो, राधारमण कहो। जिस छाल में, जिस हाल में, जो ख्याल में रहो, राधारमण कहो। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे। அவ்வளவுதான், சிம்பிளா இருக்கா? சூப்பரா இருக்கு மாதாஜி, ரொம்ப நல்லா இருக்கு ஈஸியா மாதாஜி. நாங்களே இப்போ இதுக்கு போயிட்டோம்னு நினைக்கிறேன். பார்டர்ல இருக்கோம். இந்தியாவோட பார்டர்ல இருந்து பாடுற மாதிரி இருக்கு. இனிஷியேஷன் கிளாஸ்ல நம்ம ஹிந்தி படிக்கிறோம். ஹிந்தி இப்ப நல்லா தெரியணும், சான்ஸ்கிரிட், அப்புறம் அந்த இது பெங்காலி, அதுவும் இந்த பஜன் பாட்டுலாம் பாடி மாதாஜி போடுறேன், அப்புறமா பிராக்டிஸ் பண்ணுவோம். மாதாஜி நல்லா பாட்டு வருது, பிரேமா மாதாஜி நல்லா பாட்டு வருது. ஓகே, இப்ப நீங்க நினைச்சோட அந்த இது போடுறேன். ஐயோ, என்ன இந்த பாட்டு சொன்னீங்க? ஆரத்தி, ஆரத்தி குரு ஆரத்தி சொல்லி இன்னைக்கு அப்புறம் எக்ஸாம் நடக்காது. எக்ஸாம் பதக்கமல அந்த பாட்டு தானே. குரு சரண், அது நான் நிறைய பாடி இருக்கேன் இல்லையா? ஒரு தடவை நீங்க சொல்லி கொடுத்தாலும் அந்த வார்த்தைகளை கரெக்டா பாத்துக்கணும் மேடம், ப்ரொனன்சியேஷன் கரெக்டா இருக்கணும் இல்ல மாதாஜி? ஹரி போலா இல்ல, என்ன பாட்டு சொன்னீங்க மாதாஜி? நீங்க என்ன பாட்டு? ஏக் பார் போல், அவர் குரு சரண, ஸ்ரீ குரு சரண பத்மா, அந்த பாட்டு கேக்குறாங்க மாதாஜி. மணி ஏக் பார் போல், இங்கிலீஷ் அத கூட போடுங்க மாதாஜி, எழுதி வச்சுக்கிறோம். ஸ்ரீ குரு சரணா ஒன்னொன்னுதான் போட முடியும் மாதாஜி. அதான் ஒரு நாளைக்கு இன்னைக்கு ஒரு அந்த அது போட்டுருங்க மாதாஜி. போட்டிருக்காங்க மாதாஜி, அது முன்னாடியும் பின் பண்ணிடணுமா? டெய்லி அந்த மாதிரி பண்றேன். ஓகே, ஒரு விஷயம் ஷேர் பண்ணிருக்கேனா? இல்ல இல்லையா? இது அப்புறம் ஒரு நாளைக்கு மாதாஜி கேட்க போறாங்க, சரி என்னதான் சொல்லி கொடுக்குறாங்க, டெய்லி பஜன் பாட்டு பாடுறோம் சொன்னா, என்ன தெரியும்னா எனக்கு பஜன் பாட்டு தான் தெரியும் சொல்லிடணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா.
ஓகே, நான் இன்னைக்கு மாதாஜிக்கு பாடி காமிச்சேன் மாதாஜி. வெரி குட். நல்லா உங்களுக்கு நல்லா பாட்டு வருது, எல்லாருமே நல்லா பாடுறோம். ஏன் நீங்க எல்லாருமே நல்லா பாடுறீங்க, வெரி குட். ஓகே, ஹரே கிருஷ்ணா. मन एक बार हरि बोल, मन एक. இப்பதான் நீ பாடணும்ல, நேத்து முந்தா நேத்து பாடுன்னு நினைக்கிறேன். முந்தனத்து மாதாஜி இப்ப பாடினா பாடி மாதாஜி. காமிச்சீங்க மாதாஜி, இப்பதான் பண்ணீங்க. ஆமா, அப்ப திரும்பி நேத்து பாடுனீங்க மாதாஜி. இன்னைக்கு இப்ப பண்ணல நேத்து மாதாஜி. பாடினீங்க, நேத்து பாடினாள் மாதாஜி. இன்னைக்கெல்லாம் படிக்கல. இல்ல இப்ப கூட இப்ப நேத்து பண்ணாங்க. ஓகே, எல்லாரும் இப்ப மியூட்ல இருங்க. எல்லாரும் அவாவா மியூட்ல வந்து நீங்களே வீட்டுல பாடி பாருங்க. எல்லாம் 2 டைம்ஸ் இருக்கு. அப்ப 2 டைம் நீங்க பாடும்போது என்ன ஆகும், எங்க கூடயே கூட பாருங்க. லவுடா பாடினா என்ன ஆகும், எல்லாரும் கன்ஃபியூஸ், யாரு சரியா பாடுறா தப்பா பாடுறானே தெரியாது. நீங்களே என்னோட கேட்டுன்னு பாடும்போது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். மாதாஜி எப்படியோ எடுக்கிறாங்க, நான் எப்படியோ எடுக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். ஓகே, मन एक बार हरि बोल, मन म्यूट எல்லாரும் மியூட் இருங்க. சோ யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் ஆகாது. मन एक बार हरि बोल, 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 हरि बोल. मन एक बार हरि बोल, मन एक बार हरि बोल, हरि हरि बोल, हरि बोल, भव सिंध पार कर लो, हरि हरि बोल, हरि बोल, भव सिंध पार कर लो, ब्रह्मानंद रूप हरि पतित पावन, मन एक बार हरि बोल, ब्रह्मानंद रूप हरि पतित पावन, मन एक बार हरि बोल, मन एक बार हरि बोल, मन एक बार हरि बोल, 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 मन एक बार हरि बोल. அது எழுதலைங்க. हरि पिता हरि माता, हरि गुरु ज्ञान दाता, हरि पिता हरि माता, हरि गुरु ज्ञान दाता, चिदानंद रूप हरि पतित पावन, मन एक बार हरि बोल, चिदानंद रूप हरि पतित पावन, मन एक बार हरि बोल, मन एक बार हरि बोल, मन एक बार हरि बोल, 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 मन एक बार हरि बोल. ஏன் போர் போட்டுக்கேன்னு தெரியல. मन एक बार हरि बोल, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. அப்புறம் திரும்பி मन एक बार हरि बोल, मन एक बार हरि बोल. அப்படி முடிக்கலாம். இது வந்து எங்க கிளாஸ்ல எப்படி சொல்லி கொடுத்தாலும் அப்படி நம்ம எப்படி வேணா எடுக்கலாம். அந்த பஜன்கெல்லாம் இப்படிதான் பாடணும், ஒரு டைம் தான் பாடணும், 2 டைம் பாடணும், அந்த மாதிரிலாம் ஒன்றும் கண்டிஷனே கிடையாது. ஓகே, இப்போ இது வந்து போருமா பஜன். அந்த இது சொன்னாரு குரு சரணம் பாடினாரு. நான் இதுலயே நடத்தினால கொஞ்சம் கன்ஃபியூஷனும். நம்ம இந்த இதுல நம்ம இனிஷியேஷன் குரூப் இருக்கே, ஓகே, அதுல இருந்து எடுத்தாங்கன்னா அதை கரெக்ஷன் பண்ணிருக்கேன். ரொம்ப பிடிச்சது.
இப்ப அந்த குரு சரண அதுதானே இங்க கேட்டோம் இல்லையா? குரு சரண பத்மா வாக்கியா அதானே கேட்டோம் மாதாஜி. ஆமா மாதாஜி, அதான் மாதாஜி. நீங்க கூட கூட பாடுங்க. தினமுமே நான் இப்போ கிளாஸ்ல வந்து 2-3 பஜன் பாட்டோம்னா எஸ் அது இதுல போட்டீங்கன்னா எழுதி வச்சுப்பேன் மாதாஜி. போட்டிருக்கேன் மாதாஜி. ஓகே, இன்னைக்கு திரும்பி போடுறேன். உங்களுக்கு திரும்பி போடுறேன். அதுதான். குரு சரண குரு வந்தன். மாதாஜி மியூட்ல பாடுங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு இன்னும் நல்லா பெருசா பாடுங்க. எல்லாரும் மியூட் பண்ணிடுங்க. பேசும்போது மாத்திரம் அன்மியூட் பண்ணுங்க. எஸ், குரு வந்தனம். ஓகே, பிரேம பக்தி சந்திரிகாவிலிருந்து நரோத்தமதாச பாப்பா எழுதியது. ஓகே. ஸ்ரீ குரு சரண பத்மா கேவல பகதி சத்மா பந்தோ மூயி சாவதானா மாதே ஜஹாரா பிரசாதே பை ये भवतोरिया जाई कृष्ण प्राप्ति होई जहा होई ते गुरुमुख पद्मा वाक्या सिद्धे ते कोरिया ऐक्या आरणा कोरी हो मने आशा श्री गुरु चरणे रति यही से उत्तम गति जय प्रसादे पूरे सर्व आशा चक्षुदान दिलो जय जन्मे जन्मे प्रभु से दिव्य ज्ञान हृदय प्रकाशितो दिव्य ज्ञान हृदय प्रकाशितो प्रेम भक्ति जहा होते अविद्या विनाशा जाते वेदे गाय जहर चरितो वेदे गाय जहर चरितो श्री गुरु करुणा सिंधु आदम जनर बंधु लोकनाथ लोकेर जीवना लोकनाथ लोकेर जीवना हा हा प्रभु कोरो तो या देहु मोरे पद छाया ए बीज शगुशुक त्रिभुवना ए बीज शगुशुक त्रिभुवना जय प्रभु पदा प्रभुपदा जय प्रभुपदा जय गुरुदेवा गुरुदेवा जय गुरुदेवा हरि बोल निताय गौर हरि बोल निताय गौर हरि बोल निताय गौर हरि बोल हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे திரும்பி இதே பாட்டு Thank you பாடுங்க. மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஐயோ, என்ன தேங்க்ஸ் மாதே. ஸ்ரீ குரு சர அப்படி சொல்லி முடிக்கலாம். ஸ்ரீ குரு சரண பத்மா. நான் இதை கரெக்ஷன் பண்ணியிருந்தேன். ஸ்ரீ குரு சரண பத்மா கேவல பகதி சத்மா பந்தோ மூயி சாவதானா மாதே இப்படி சொல்லி மெதுவா சொல்லி அப்படியே முடிக்கிறான் போல. முடிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை எனக்கு, இன்னும் வந்து நிறைய பாடணும் இருக்கு, ஆனா நான் முடிச்சு விடுறேன் அப்படிங்கிறப்பல ஒரு ஃபீலிங் கொண்டு வரும் நம்ம பாட்டுல. இது பிரபுபாதா சொல்றாங்க, வந்து பிரபுபாத்னு இருந்தது, அதை நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம். எப்படி பாடுறோம் அப்படி இருக்கட்டும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ நம்ம வந்து கொஞ்சம் சீரியஸ், இதுவும் பஜனை சீரியஸ் தான், இதெல்லாம் கிடையாது. நம்ம வந்து இப்போ வந்து எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா இதுக்கு? இன்னைக்கு பாகவதம் கொஞ்சம் வந்து டெஸ்ட் பண்ணலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இது போட வேண்டியது பிரணாம மந்திரா. எஸ், யாரெல்லாம் வந்து என்னெல்லாம் சொல்றீங்களோ, எதெல்லாம் எடுத்துட்டீங்களோ அதை சொல்ல வேண்டாம். எது உங்களுக்கு தோன்றதோ ஆளா காட்டலாம். உங்களுக்கு என்ன விருப்பம் உண்டோ அதை சொல்லுங்க. ஆனா எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணணும். தெரியாது, இன்னும் படிக்கல, அந்த மாதிரி பண்ணாதீங்க. இனிமே கொஞ்சம் சீரியஸா நம்ம வந்து படிச்சிருப்போம்.
ஏன்னா எவ்வளவு முடியுமோ ஈவன் அந்த சொன்னிலையா நேத்து சைத்தன்ய சரித்தாமிரத்தோட அவர் சைத்தன்ய மகாபிரபு கூட கொஞ்சம் இருக்கு அதையும் மாதாஜி ரூப பிரணாமம் தான் சொல்லட்டுமா மாதாஜி? தாராளம் ஃபர்ஸ்ட் இது யார் சொல்றாரு குரு பிரணாமம்? நான் இதுக்கு ஷேர் பண்ணேன், சாரி ஐம் நாட் சப்போஸ் டு ஷோ இல்லையா, நீங்களா பார்க்காம தானே சொல்ல போறீங்க. எஸ், குரு பிரணாமம் யாரு இல்ல ஈஸி தானே, குரு பிரணாமம் இஸ் வெரி ஈஸி. ஆனா மீனிங் தெரிஞ்சிருக்கணும். மீனிங் யார் சொல்றீங்க? பிரேமவதா சொல்றா குரு பிரணாமம்? ரூப பிரணாமம். ரூபா பிரணாமம் நீங்க சொன்ன சொல்ல போறீங்க. ஓகே, வேற யாரும் இன்ட்ரெஸ்ட் இல்லையா? மாதாஜி மங்களாச்சாரம் நான் சொல்றேன் மாதாஜி. சந்தேகம் ஸ்ரீ குரு கவிதா மாதாஜி ஒரு நிமிஷம், நான் வந்து இப்ப குரு பிரணாமம் கேட்டு குரு பிரணாமம் ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் சொல்றேன் மாதாஜி. ஓம் அக்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அறியாமை என்னும் இருளில் மறைந்திருந்த என் கண்களை அறிவின் தீப ஒளியாய் திறந்த குருவிற்கு என் மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவிக்கின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. குருவிற்கு நான் அமிக குருவிற்கு அது ஒண்ணு ஆட் பண்ணிடுங்க. நன்னா சொன்னேன் மாதாஜி, ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆட் பண்ணிட்டேன். வெரி குட். நான் இங்கிலீஷ்லயே போட்டிருக்கேன். யாருக்கெல்லாம் தமிழ் கஷ்டமா இருக்குன்னு சொல்றவங்களுக்கு இந்த இங்கிலீஷ் ஒரு நாளைக்கு இதையும் கொஞ்சம் மெஹனத் பண்ணேன். பிரபுஜி அந்த லிங்க் ரூப பிரணாமாவும் படிச்சிருக்கேன் மாதாஜி, சொல்லட்டுமா மாதாஜி? தாராளமா சொல்லுங்க. அடுத்த ரூப பிரணாமம் யாரெல்லாம் சொல்றாலும் சொல்லலாம். இல்ல இதே இதை மட்டும் சொல்லிடுறேன் மாதாஜி. ஜீவன் இவரு ரூப இருக்கும் குரு பிரணவம் யாருக்காவது சொல்றதுக்கு இருக்குன்னா சொல்லுங்க. இல்லடா we'll go to the next one. ரூப பிரணம் யாரெல்லாம் சொல்றாலும் சொல்லலாம். சொல்லுங்க, யார் சொல்றேன்? பபிதா மாதாஜி, பிரேமா மாதாஜி சொல்ல போற இல்லையா? நான் என்ன அது மீனிங் படிக்கல மாதாஜி. படிக்கலையா? ஓகே, எது தெரியுமா? மீனிங் தெரியாது, இப்ப நான் படிச்சு சொல்றேன். ஓகே ஓகே, டெய்லி நம்ம பண்ணலாம். ஓகே, இப்ப இது யாரு தெரியும்? ஸ்லோகம் சொல்லி மீனிங் படிச்சு சொல்றோம். யார் ரெடியா இருக்கீங்களோ சொல்லலாம். ரூப பிரணாமம் கவிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ சை ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்க சொல்லிடுங்க மாதாஜி, முதல்ல நீங்க சொல்லிடுங்க. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். பகவான் சைத்தன்யரின் விருப்பத்தை எல்லா இடங்களிலும் பரப்பிய ஸ்ரீ ரூப கோஸ்வாமி அவர்களின் பாத கமலங்களை வணங்குகிறேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா, கரெக்ட். சொல்லுங்க கவிதா மாதாஜி, சொல்லுங்க. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். பகவான் சைத்தன்யரின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு காரணமாக இந்த ஜட உலகில் உருவிய ஸ்ரீ ரூப கோஸ்வாமி பிரபுபாதர் அவருடைய பாத தாமரை கீழ் எப்போது எனக்கு அடைக்கலம் தருவார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா, இவ்வளவு குயிக்கா நீங்க பேர் பண்ற ஏஜ் பத்தல, உங்க ஏஜ்ல எவ்வளவு குயிக்கா பண்ண முடியாது. எங்களுக்கு எல்லாம் 60+ 80+ எல்லாம் கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் அவளும் பண்றா. மோட்டிவேஷனாலதான் மாதாஜி படிக்கிறோம். மாதாஜி திடீர்னு படிக்கவே இல்ல, இப்பவே படிச்சது டக்குன்னு அப்படியே கேட்ட உடனே சொல்லிட்டாங்க. இல்ல ஒன் மோர் திங், ஐ வாண்டட் டு ஆட் ஒன் திங். அன்னைக்கு வந்து அந்த இவர் வந்திருந்தார் இல்லையா, நான் உங்களுக்கு அதனால தான் நான் குரூப்ல போட்டேன். அந்த இது இனிஷியேஷன் அந்த ஹிந்தியில தான் பேசினார். அது என்ன சொன்னார் அப்படின்னா, they won't be strict at all அப்படின்னு சொன்னா. ஆனா கேட்பான், எல்லா கொஸ்டின் கேட்பான். ஆனா they will make you comfortable. ஓகே, தெரியுமா தெரியலையா, சரியா ஒரு வேர்ட் எல்லாம் எடுத்து கொடுப்பாலாம். நடுவில் இது மறந்து போயிடுத்தனாலும் இப்படி ஸ்ட்ரிக்டா அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. they will make you very comfortable அப்படி சொன்னார். எனக்கு அது வந்து அன்னைக்கே சொல்லணும்னு மறந்து போயிடுது. அப்ப ஒரு தடவை படிச்சிருந்தா சரியா சொல்லிருக்கலாம் மாதாஜி. டக்குன்னு எப்பயும் படிச்சது. அப்ப என்னன்னா, நீங்களா ரொம்ப பயந்துண்டு அந்த மாதிரி எல்லாம் இருக்கவே வேண்டாம். உங்களுக்கு எது தெரியுமா அவங்க வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா கேட்பா. சரி அது தெரியும், 2 லைன் தான் தெரியும், அப்புறம் தடுமாறுறோம், நோ ப்ராப்ளம், டேக் யூர் டைம் அப்படின்பா. சரி அதுவும் தெரியல, ஓகே நம்ம வேற ஏதாவது உங்களுக்கு தெரியுமா, சரி வேற சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப நம்மள கம்ஃபர்ட் பண்ணுவாளாம். அப்புறம் தெரியாததை வந்து கோக்ஸ் பண்ணி நம்மள சொல்ல வைப்பா. ஏதோ வேர்ட்ஸ் எல்லாம் தெரியலன்னா அவளே சொல்லி நம்மள வந்து they will make us comfortable. basically என்னன்னா டென்ஷன் வேண்டாம் உங்களுக்கு. ஓகே, ஆனா இப்ப எனி டென்ஷன் வேண்டாம், அதனால மெதுவா படிக்கலாம்னாக்க அப்புறம் ஒண்ணுமே தெரியலன்னா எடுத்தேன் அப்படி இல்லையா. அப்படி நம்ம ஆன்சர் பண்றதுல அவளுக்கு தெரிஞ்சு போயிடும். ஏதோ ஒரு மாதிரி சுமாரா சொல்றா அப்படின்னா நம்ம வந்து யாரையும் வந்து ரிஜெக்ட் பண்ண மாட்டேன் சொல்றா, ஆனா ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. அப்போ யூ கேன் இமேஜின், ரிஜெக்ட் பண்ணுவா சுத்தமா ஒண்ணுமே படிக்காது போனா எப்படி இல்லையா அவங்க எடுப்பாங்க. அதனால ரெடியா இருங்க. நான் வந்து அவ மாதாஜி நான் ஜெயபாதக சுவாமி இது சொல்றேன் மாதாஜி. ஓகே, ரூப பிரணாமம் ஆயிடுத்தா? 2 பேர் சொன்னா. வேற மாதாஜி மங்களாச்சரன் பாடுறேன் மாதாஜி. சேதுலட்சுமி மங்களாச்சரன் சொல்லுவோம்.
மங்களாச்சரணம் சேத்தலட்சுமி மாதாஜி சொல்லுங்க. ஒரு நிமிஷம் மாதாஜி. வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் ஜாக்ரஜாதம் சககண ரகுநாதான் விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பதான் லலிதா சககண லலிதா ஸ்ரீ சககண லலிதா விஷாகான் விஷாகான் அந்த லாஸ்ட் லைன் மாத்திரம் கொஞ்சம் விகான் விதாம் எனது ஆன்மீக குருவினுடைய பாத கமலங்களுக்கு எனது மரியாதை கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவரது பரம்பரையில் வருகின்ற ஆசான்களுக்கும் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி மற்றும் அவருடன் கூட்டாளியான மற்ற அனைத்து கோஸ்வாமிகளுக்கும் எனது மரியாதை கலந்த பாத கமலங்களுக்கு எனது வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். ஸ்ரீ கிருஷ்ண அத்வைத பிரபு, நித்யானந்த பிரபு, சைத்தன்ய பிரபு மற்றும் ஸ்ரீ வாசகுரு பிரபு அவர்களது கூட்டாளிகளான மற்றும் அனைத்து வைஷ்ணவர்களுக்கும் எனது மரியாதை கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீமதி ராதா ராணி, அவருடைய தோழியான லலிதா மற்றும் விஷாகா மாதாஜி விஷாகா அவர்களது கூட்டாளியான கோபியர்கள் அனைவர்களுக்கும் எனது மரியாதை கலந்த வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. பெருசா இருக்கு, நமக்கு ரொம்ப தெரியாதோன்னு நினைச்சுப்போம். ஆனா குவிக்கா நல்லா கம்ப்ளீட்டா சொல்லிட்டீங்க. ஓகே, சொல்றா மாதாஜி? நான் சொல்றேன் மாதாஜி. பக்தி சித்தாந்த சரஸ்வதி பிரணாமம். ஓகே, நான் லைன்ல வரேன் மாதாஜி. நான் அப்புறம் எனக்கு சேஞ்ச் பண்ண மங்களச்சரண் வேற யாருக்காவது சொல்லணுமா? வேண்டாமே. ஓகே, நீங்க இன்னைக்கு இப்ப ஜெயபதாகா சுவாமி யாரெல்லாம் சொல்றீங்க? நான் சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க. நமோ ஓம் விஷ்ணு பதாய பிரசாதாய நமோ ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரசாதாய பூதலே ஸ்ரீமதி ஜெயபாதக சுவாமின் இதி நாமினே நம ஆச்சாரிய பாதாய நிதாய் கிருபா பிரதாயினே கௌரகதா தாமதயா நகர கிராமதாரிணே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க, மீனிங் சொல்லுங்க. மீனிங் சொல்ல போற இல்லையா? கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும் மாதாஜி. நீங்க என்ன சொல்றேன்னு சொன்னாலும் ஜெயபதாகா சுவாமி சொல்றேன்னா மீனிங் கூட தான் சொல்லணும். நாளைக்கு சொல்லிடுறேன் மாதாஜி. மீனிங் படிச்சுட்டு தான் வந்துச்சு. அப்புறம் நமக்கு இதெல்லாம் ஒரு மாதிரி தெரிஞ்சு கொடுத்தா அடுத்த கட்டம் என்ன சொல்லுங்க, எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணிட்டு தான் சொல்லணும். ஏன்னா வீடியோ ஆன் பண்ணி தான் அவ இன்டர்வியூ எடுப்பா. ஆனா அதுவும் கொஞ்சம் தயாரா இருக்கும். இப்ப இல்ல மாதாஜி மாதாஜி எது சொல்ல போற? ஜெயபதாகா சுவாமியோட மீனிங் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு மிகவும் பிரியமானவரே. மாதாஜி ஸ்லோகம் சொல்லிட்டே சொல்லுவோம். அச்சா. நமோ ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே ஜெயபதாகா சுவாமின் இதி நாமினே நம ஆச்சாரிய நிதாய நம ஆச்சாரிய பதாய நிர்தாய கிருபாதாயினே பிரதாயினே கௌரகதாதாம தயாநகர கிராமதாரிணே. ஜெயபதாகா சுவாமிகளின் பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர். அவருடைய தாமரை பாதங்களை தஞ்சம் அடைந்த அவருடைய தவத்திரு ஜெயபதாகா சுவாமிக்கு எனது நமஸ்காரங்களை வணக்கத்துக்குரிய நமஸ்காரங்களை மரியாதையாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நகர நகரங்களில் எல்லா கிராமங்களிலும் அவர் போய் பக்தியை பரப்பி, கிருஷ்ணரின் பக்தியை பரப்பி, கிருஷ்ணருக்கு உரியவராக எல்லாரையும் உண்டாக்கி வைத்திருக்கிற பகவானுக்கு எனக்கு நமஸ்காரங்கள். அவர் நித்யானந்த பிரபுவின் கருணை இலவசமாக
நித்தாய் கிருபா பிரதாயினே அது இருக்கே. அப்ப அதெல்லாம் ஒரு ஒரு லைனோட நம்ம பார்த்தோம்னா ஒரு ஒரு நாள் தெரிய வரும். நம்ம ஆச்சாரியாய பாதாய நித்தாய கிருபா பிரதாயினே அப்படின்னாக்கா கிருபை கிருபை அவருக்கு வந்து அவருக்கு இருக்கு. அதனால அவரோட பாதங்களை நான் முதல்ல வணங்குறேன். இப்ப கரெக்டா அந்த ஆர்டர்ல நீங்க சொல்லிடுங்க. ஓகே ஓகே. அடுத்தது யார் வேற யாராவது சொல்லப்படலாம்? ஜெயபத்தாக சுவாமியோட. ஓகே மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுபாத பிரணாமம் சொல்றேன் மாதாஜி. மாதாஜி ஜெயபாதக சுவாமி சொல்லிடுறேன் மாதாஜி. மகாராஜா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதி ஜெயபதாக சுவாமின் இதி நாமினே நம ஆச்சாரிய பாதாய நிதாய கிருபாதாரிணே கௌரகதா தாமதயா கௌரகதா தாமதயா நகர கிராம தாரிணே. பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர். அவருடைய தாமரை திருவடிகளில் தஞ்சமடைந்த தவத்திரு ஜெயபாதக சுவாமி அவர்களுக்கு எனது வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன், மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அவர் வந்து அந்த 3வது வரிக்கு என்ன மாதாஜி சொன்னீங்க? மீனிங் சொல்லுங்க. தவத்திரு அந்த அப்புறம் அதாவது இதுல நீங்க கொடுத்திருக்கிற மீனிங்ல என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, அவர் சொல்றாரு, உங்க நாட்டுக்கு நான் தூதுவனா வந்தேன், என்கிட்ட வந்து நீ உங்க நல்ல ஒரு ஆத்மாக்களாகி உங்களை எல்லாம் பகவான் என்கிட்ட அனுப்பி வைத்தாரு அப்படின்னு சொல்றாரு. அதான் உங்க நீங்க கொடுத்ததுல இருக்கு மாதாஜி. அவருடைய தவத்திரு ஜெயபத்தாக சுவாமிக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அவர் தனது தெய்வீக அருளான அவைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் மற்றும் முந்தைய ஆச்சாரியர்களின் விருப்பங்களை அது அடுத்தது நீங்க இப்ப அனுப்புறதுல இருக்கு மாதாஜி. அதை எழுதி வச்சுட்டு படிச்சுட்டோம் மாதாஜி. அந்த முதல்ல நீங்க எழுதுனதுதான் படிச்சிருக்கோம். அப்புறம் இப்பதான் அனுப்பி இருக்கீங்க. இதுதான் கம்ப்ளீட் மாதாஜி. அது வந்து half தான். ஆமா மாதாஜி, நான் எழுதி மாதாஜி எழுதிக்கிறோம், எழுதி படிச்சிடுறோம் மாதாஜி. இப்ப எழுதுனது படிக்கல மாதாஜி, அதான் சாரி மாதாஜி. அதுதான் கம்ப்ளீட். அத படிச்சுட்டோம்னா அதை எழுதிக்கிறோம் மாதாஜி. அடுத்தது பிரபுபாத். யாரு சொல்றேன்னு சொன்னா? பிரபுபாதரோட. ஹரே கிருஷ்ணா. பிரபுபாதர் சொல்றேன் மாதாஜி. அனுசூயா மாதாஜி சொல்லிட்டு சித்திரலேகா மாதாஜி. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி இதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதி பாஷதாரிணி. பாশ্চাத்ய அந்த வேர்டு மட்டும் கரெக்டா படிங்க. பாশ্চাத்ய வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் போயிட்டு யூரோப்பியன் பாশ্চাத்ய. பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமான பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவுக்கு எனது மரியாதை கலந்த வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன். அப்புறம் என்ன இருக்கே? பக்தி வேதாந்த ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி அவருடைய சுவாமி நிதின் நமஸ்தே சாரஸ்வதி தேவி அவருடைய குரு பக்தி சித்தாந்த படிச்சிருக்கேன். இன்னும் இருக்கு, 2 லைன்ஸ் இருக்கு. ஓகே, வேற யாரு சொல்லுங்க. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினி இதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாச்சாத தேசதாரிணே. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா பிரபுபாத நமவோம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே. பகவானின் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவாறே, அவருடைய தாமரை பாதங்களை வணங்குவாரே, அவருடைய தெய்வீக அருளை பெற்றவரே, ஏசி ஏசி பிரபுபாத சுவாமிகளுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அவரது குருவாகிய சரஸ்வதி வேதாந்த சரஸ்வதி
வாணி பிரச்சாரிணி அவரோட சித்தாந்தங்களை பரப்பி உலகங்களை எல்லாத்தையும் உங்கள் வசமாக்கியவரே உமக்கு எனக்கு நமஸ்காரங்கள். அப்புறம் சூன்யவாதி அது இருக்கே, ஆள்மாறாட்டம் அதான் உலகத்துல இருக்கிற எல்லாரையுமே உங்களை அவரோட வசமாக்கிட்டாங்க. பிரத்யேகமா பிரபுபாதரோட பாதங்களை பணியறதுக்கு உலகத்தையே அவர் வசமாக்கிட்டார். அதனால அவர் சூன்யம் இல்லாதவர். இல்ல அதுல வேர்டு வந்திருக்கு. ஆள்மாறாட்டம் மாதாஜி சூன்யத்தால் நிறைந்திருக்கும் மாதாஜி ஒரு நிமிஷம். நிர்விசேஷ சூன்யவாதி பச்சாயுத தாசதாரினே, ஆள்மாறாட்டம் மற்றும் சூன்யத்தால் நிறைந்திருக்கும் மேற்கத்திய நாடுகளை விடுவிக்கிறீர்கள். அதான் உலகத்தையும் விடுவிச்சுட்டாரு அவர். எல்லா உலகத்தையுமே விடுவிச்சாச்சு. எங்க மேற்கத்திய நாடு மேலும் எல்லாரும் வந்துட்டாங்க அவங்க கீழே. இல்ல இதுல இருக்கிற மீனிங் மட்டும் சொல்லணும் மாட்டாஜி. பாশ্চাத்ய தேசக்காரனே இருக்கிறதுனால நம்ம அந்த வேர்டை சொல்லலாம். அதே போல சூன்யவாதி அதுல போட்டிருக்கிறதுனால நம்ம சூன்யவாதி அந்த வேர்டு போட்டிருக்கிறதுனால நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்றோம். ஓகே, இன் ஜெனரலா கரெக்ட் தான், நீங்க சொன்னது கரெக்ட். பட் அப்ப சிலப்போ நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசத்தாரினா என்னது கேட்டா we should be knowing the meaning. அப்போ நம்ம தெரிஞ்சதுன்னா அது சொல்லலாம் மீனிங். ஓகே, வேற யாருக்காவது சொல்லணுமா? பிரபுபாத் பிரணாமம். நம்ம நெக்ஸ்ட் நாளைக்கு சொல்றோம் மாதாஜி. இத்தனை நாள் ரெஜிஸ்ட்ரேஷன் இருந்தது மாதாஜி எங்களுக்கு, அதனால அதுல கவனம் போச்சு. நான் ஃபோர்ஸ் பண்ணல, டெய்லி நம்ம எடுத்துக்கலாம் சொன்னாலே. அதனால இன்னும் வேற யாருக்கா ஏதாவது சொல்லணுமா? பக்தி சித்தாந்த சரஸ்வதி, கௌரவ் கிஷோரா எல்லாம் சொல்லணுமா? இல்ல நாளைக்கு பாக்கலாமா? சரி, நாளைக்கு பக்தி சித்தாந்த சரஸ்வதி பிரணாமம் சொல்லலாம் மாதாஜி. கௌரவ் கிஷோர் பிரபு சொல்ல நீங்க சொல்லிட்டு பிரபுஜி கௌரவ் கிஷோரா சொல்லிட்டு சொல்லுங்க மாதாஜி. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதி பக்தி சித்தாந்த சரஸ்வதி நாமினே. பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர். அவருடைய தாமரை சித்தாந்த சரஸ்வதி பக்தி சித்தாந்த சரஸ்வதி பிரணாமம். பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர். அவருடைய தாமரை பாதங்களில் தஞ்சமடைந்திருக்கும் தெய்வீக அருளாளரான பக்தி சித்தாந்த சரஸ்வதிக்கு மகாராஜுக்கு எனது மரியாதை வணக்கங்களை தெரிவிக்கிறேன். இது எல்லாத்தையும் அதான் ஒரு கிருஷ்ணருக்கு பிரியமானவர், பகவான் கிருஷ்ணருக்கு பிரியமானவர், எல்லாத்தையும் அது போட்டு விடலாம். ஸ்டார்டிங்ல அவருடைய தாமரை பாதங்களில் சரணடைந்தவரேன்னு சொல்லிட்டு அப்புறம் பாக்கி உள்ளதை நம்ம சொல்லலாம். அது கடைசியில எண்டிங் இருக்கு. நான் என்னுடைய மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். எஸ் பிரபுஜி சொல்லுங்க. மோகன்தாஸ் பிரபுஜி. கௌரவ கிஷோர். ஹரே கிருஷ்ண. கௌரவ கிஷோர பிரணாமம். நமோ கௌர கிஷோராய சாட்சாத் வைராகிய மூர்த்தியே விப்ளவம்பர சம்போதி பதம்புஜாய தே நமஹ. I offer my respectful obeisances to Gaura Kishora Dasa Babaji Maharaja, who is a spiritual master of Bhakti Siddhanta Saraswati. Yes. And who is renunciation personified. Yes. Vairagya, so is renunciation personified. He is always in the feeling of separation for Lord Krishna and his intense love for Lord Krishna. Hare Krishna. Hare Krishna. Yes, correct. Okay, வேற யாருக்கா ஏதாவது சொல்லணுமா? இல்ல நம்ம will just close and we'll go to Bhagavatam. Okay, நாளைக்கு திரும்பி ரிப்பீட் பண்ணலாம். அப்ப நாளைக்கு யார் நம்ம படிச்சுன்னு வரோம் அவளுக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். ஓகே, ஹரே மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. மீனாட்சி மாதாஜி ஸ்ரீ கிருஷ்ணரோட சொல்லவா? சொல்லுங்க தாராளமா. நீங்க முன்னாடி சொன்ன இல்லையா கிருஷ்ண பிரணாமம்? இல்லையே, இல்லையா? நாங்க வரவே இல்லை. ராதா பிரணாமம் சொன்னோ. சொல்லுங்க கிருஷ்ண பிரணாமம் சொல்லுங்க. ஹே கிருஷ்ண கருணா சிந்தோ दीनबन्तो जगद्पते गोपेश गोपिका गान्ता राधा गान्ता नमोस्तुते कृष्णरीन சொல்லுங்க மாதாஜி. மீனிங் யோ நெட் போயிட்டு வருது. கேக்குறது சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெட் போயிட்டு வருது. அதுக்கு என்னோட கிருஷ்ணா படைப்போட மூலமும் கோபியர்களில் நாயகனும் ராதா ராணியின் காதலரும் நீதான்.
உன்னுடைய பாதங்களை நான் மரியாதைக்குரிய தாமரை பாதங்களை வணங்குகின்றேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்புறம் இதுல வந்து என்ன கொடுத்துருக்கனாக்கா, ஹே கிருஷ்ணா கருணா சிந்து, அதோட மீனிங் சொல்லாமே. கருணம் இது கருணை கடலையை போட்டிருக்கு. கருணை கடலை. ஓகே ஓகே. அப்புறம் துன்பப்பட்டு அந்த மாதிரி என்ன சொல்லுவா, துன்பப்பட்டவர்களுக்கு நண்பன். தீனனா ரொம்ப தீன தயாளு, ரொம்ப ஏழையா இருக்கு, பணத்தால மாத்திரம் இல்ல, யாரெல்லாம் கஷ்டப்படுற அவளுக்கெல்லாம் அவர் வந்து ட்ரூ ஃப்ரெண்ட், அந்த மாதிரி நண்பன் மற்றும் படைப்பின் ஆதாரம் ஜெகத்பதே. இந்த 2 லைனோட மீனிங் மிஸ் பண்ணிட்டேன். அப்புறம் கோபேஷா கோபிகா காந்தோட சொல்லிட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஒரு வேர்டுக்கு அந்த ஒரு மீனிங் கண்டுபிடிச்சோம். ஓகே, நம்ம வந்து இப்போ ஃபினிஷ் பண்ணிடலாம். நாளைக்கு திரும்பி வந்து எல்லாரும் ஒரு நாளைக்கு படிச்சுன்னு வாங்கோ அண்ட் வி வில் டேக் அப். இப்போ என்னது பாகவதம். பாகவதம் ஸ்லோகம் யாருக்கெல்லாம் தெரியுமோ, இட் இஸ் ஒரு இதுதான், டெஸ்ட்ன்னு சொல்லல. இல்ல உங்களுக்கு வந்து டெஸ்ட் வேண்டாம், சும்மா படிச்சுட்டே போலாம்னா இன்னும் எவ்வளவு 5 நிமிஷம் தான் இருக்கு, படிச்சுட்டே போயிடலாமா? தெரிஞ்சது இருக்கு மாதாஜி, 2-3 தெரியும் மாதாஜி. தெரியுமா? எல்லாரும் தெரியுமே. ஒரு காரியம் பண்றேன், நான் வந்து இன்னைக்கு ஒன்லி திரும்பி ரிப்பீட்டே பண்றேன் நான். ஓகே, ரிப்பீட் பண்ணிடுறேன். ஒரு 5 நிமிஷத்துல எவ்வளவு முடியும்? ஐ திங்க் ஃபர்ஸ்ட் இது எல்லாருக்கும் தெரியலையா? ஓம் நமோ பகவதே வாசுதேவ ஒரு வாட்டி படிச்சு விடுறேன். இட் டேக்ஸ் ஒன்லி 5-6 மினிட்ஸ் தான். ஓம் பெருசு பண்ணும் இல்லையா? எல்லாரும் தெரியும், மார்க் பண்ணிக்குவோம். மாதாஜி எதான் சொல்லணும்னு நினைச்சேன், குரூப்ல போடணும்னு நினைச்சேன், மறந்து போயிட்டேன். இப்ப மார்க் பண்ணிக்குவோம், எல்லாம் எழுதிக்குவோம். 1.1.1 நீங்க அன்னைக்கு கேட்டோம் இல்லையா, நீங்க என்னெல்லாம் ஸ்லோகம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாலே எழுதிக்குவோம். பகவத்கீதா பாகவதம் 1.1.1 ஃபர்ஸ்ட் கேண்டோ, ஃபர்ஸ்ட் ஸ்லோகம், இது ஃபர்ஸ்ட் சாப்டர், ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஜன்மாத்யஸ்ய யதோன்வயாதிதரதஸ் சார்த்தேஷ்வபிஜ்ஞஸ்வராட் तेने ब्रह्म हृदय आदि कवये मुह्यन्ति यत्सूरयः तेजो वारिमृदां यथा विनिमयो यत्र त्रिसर्गो मृषा धाम्ना स्वेन सदा निरस्तकुहकं सत्यं परं धीमहि. அப்புறம் 1.1.2 ரெண்டாவது ஸ்லோகம், ஃபர்ஸ்ட் கேண்டோ ஃபர்ஸ்ட் சாப்டர் ரெண்டாவது ஸ்லோகம். धर्म प्रोञ्चित कैतवोऽत्र परमो निर्मत्सराणां सतां वेद्यं वासवमत्र वस्तु शिवदं तापत्रयोन्मूलनं श्रीमद्भागवते महामुनिकृते किं वा परैरीश्वरः सद्यो हृद्यवरुध्यतेऽत्र कृतिभिः शुश्रूषुभिस्तत्क्षणात्. 1.1.3 ஃபர்ஸ்ட் 3 ஒரு ஃபர்ஸ்ட் கேண்டோ ஃபர்ஸ்ட் சாப்டர் 1 ஆச்சு, 2 ஆச்சு, இப்போ 3. நிகம கல்பதரோர்கலிதம் பலம் சுகமுகாதமிருதத்ரவ சம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முஹுரஹோ ரசிகா புவி பாவுகாः. அப்புறம் 1.1.10 வேறெல்லாம் இம்பார்ட்டன்ட் எல்லாமே அதுல இருந்து பொறுக்கி வந்து இதுல சொல்லியிருக்காங்க, வைபவ்ல பக்தி வைபவ்ல. அப்போ அதையே நம்ம வந்து ஃபாலோ பண்ணிருக்கோம். பிராயே நால்பாயுஷ சப்ய கலாவஸ்மின் யுகே ஜனாஹ மந்தா சுமந்தமதயோ மந்தபாக்யா ஹி உபத்ருதாஹ. அடுத்து இது ஃபர்ஸ்ட் சாப்டர்ல, அடுத்து ஃபர்ஸ்ட் கேண்டோல ஃபர்ஸ்ட் சாப்டர்ல 4 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. இப்போ ரெண்டாவது சாப்டர், ஃபர்ஸ்ட் கேண்டோல ரெண்டாவது சாப்டர்ல 4வது ஸ்லோகம் 1.2.4 எழுதிட்டு இருந்தோம். அப்புறம் உங்க புக்லயும் மார்க் பண்றேன்னாக்கா அதுல அந்த பிளாக் போட்டோ என்ன சம்திங் கேன் டூ, அப்போ ஈஸியா படிக்கலாம். நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். 1.2.6 ரெண்டாவது சாப்டர்ல 6வது. இப்ப எல்லாமே ஃபர்ஸ்ட் கேண்டோ தான், நான் திரும்பி ஃபர்ஸ்ட் கேண்டோ சொல்லலை. ரெண்டாவது சாப்டர்ல 6வது ஸ்லோகம். சவை பும்சாம் பரோ தர்மோ யதோ பக்திர் அதோக்ஷஜே அஹைதுகி அப்ரதிஹதா யயாத்மா சுப்ரசீததி. ரெண்டாவது சாப்டர்ல 7வது ஸ்லோகம் 2.7. வாசுதேவே பகவதி பக்தி யோக பிரயோஜிதः ஜனயத்யாசு வைராக்யம் ஞானம் சயத் அஹைதுகம். அப்புறம் 8வது धर्मस्वनिष्ठित पुंसां विश्वक्सेन कथासु यः नोत्पादयेत्यतिरतिं श्रम एव हि केवलम्. 11 वदन्ति तत्तत्त्वविदस्तत्त्वं यज्ञानमद्वयं ब्रह्मेति परमात्मेति भगवान् इति शब्द्यते. 1.2.30 13 अथ पुंविद्विजश्रेष्ठा वर्णाश्रम विभागशः स्वनुष्ठिस्तस्य धर्मस्य संसिद्धिर्हरितोषणम्.
அப்புறம் 17 शृण्वतां स्वकतः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः हृद्यन्तस्थो हि अभद्राणि विदुनोति सुहृत्सताम् அப்புறம் 18 नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी 19 तथा रजस्तमो भावाः कामलोभादयश्च ये चेतयेतैरनाविद्धं स्थितं सत्त्वे प्रसीदति ஸ்திதம் தானே. அப்புறம் 20வது இதான் லாஸ்ட், 2வது சாப்டர்ல இதான் லாஸ்ட். இதோட நம்ம முடிச்சுடலாம். 3வது சாப்டர்ல இருந்து நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம பார்க்கலாம். நாளைக்கு ஒரு நாள் இருக்கேன். சோ நாளைக்கு 3, 4, 5, 17 சாப்டர் வரைக்கும் கொஞ்சம் நடுவில் எல்லாம் ஸ்கிப் பண்ணிருக்காங்க. एवं प्रसन्न मनसो भगवत भक्ति योगतः भगवत तत्व विज्ञानम मुक्त संगस्य जायते. இதெல்லாம் இப்ப நீங்க எழுதிருக்கீங்க. இந்த எவ்வளவு இதுல வந்து ஒரு மொத்தம் 10, 12 இருக்கும். அது மாத்திரம் நீங்க படிச்சுட்டோம்னா நாளைக்கு அதோட டெஸ்ட் எடுத்துக்கலாம். டெஸ்ட்னா எக்ஸாக்ட்லி டோன்ட் ஃபீல் ஐயோ டெஸ்டா பயமா இருக்கு அப்படிலாம் வேண்டாம். ஜஸ்ட் கேஷுவலா நம்ம வந்து யார் எப்படி மாதாஜி நம்ம செலக்டட் ஸ்லோகம் சொன்னா போதுமா மாதாஜி? இல்ல அவங்க கேக்குறத சொல்லணுமா? அவ கேட்க மாட்டா, வந்து ஏதோ தான் கேட்பா. இல்ல அப்படி கேட்டாலும் நீங்க வந்து ரெடியா இருக்கலாம். இல்ல நம்ம படிச்சதை வச்சுட்டு வேற ஏதோ கட்டோ அது நான் படிக்கல, நான் வந்து இம்பார்ட்டன்ட் ஸ்லோக்காவோட ஏதோ இது படிச்சிருக்கேன், ஒரு அதுக்கு என்ன நீங்க சொல்லுங்களேன். they will make us comfortable மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து முடிச்சுடலாம். வாஞ்சா ஏன்னா 8 மணி ஆயிடுச்சு. வாஞ்சா கல்பத்தருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की अनंत कोटि भक्त वृंद की जय, प्रभुपाद की जय, आचार्य हरिदास ठाकुर की जय, कृष्ण महामंत्र की जय, चैतन्य महाप्रभु की जय, भागवत ग्रंथ की जय, जय, राधा गोविंद की जय, और प्रेमानंदे. हरि हरि बोल, हरि बोल. हरे कृष्णा. தேங்க் யூ சோ மச் எல்லாரும் வந்ததுக்கு. Thank you மாதாஜி. ஸ்ட்ரெngth கம்மியாண்டே பயம்னா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப அடுத்தது இப்ப இனிஷியேஷன் வர டைம்ல ரொம்ப கம்மியா படுத்தினா எப்படி இல்லையா, ரொம்ப கஷ்டமா இருக்குமே வாழ்க்கலாம் படிக்கணும். எனக்கு அதுதான் மனசுல கொஞ்சம் கவலையா மாறி. இந்த வருஷமே இருக்குமா மாதாஜி? மாதாஜி இந்த வருஷமே இருக்குமா இந்த இனிஷியேஷன்? வருஷம் இன்னும் 1 மாசத்துலயே வந்துரும், வந்தாலும் வரலாம். வருஷம்லாம் கணக்கு கிடையாது. இப்போ ஒரு ஃபியூ டேஸ் தான் இருக்கு, நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா பிரபு இப்ப கொஞ்சம் ஒரு மாதிரி ஆக்டிவா இருக்கார். அப்ப எனி டைம் he may say चलो we do that. இது யாரு நம்ம இந்த பிரபுஜி ஜெயபதாக சுவாமி இப்போ பாம்பேல இருக்கார், லெக்சர் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கார். மாதாஜி எங்களுக்கு அவ்வளவு இன்னும் அந்த அளவுக்கு நாலேஜ் வரல மாதாஜி. சொல்றீங்க படிச்சிருக்கோம், டெய்லி படிச்சிருக்கோம், அவ்வளவு தெரியாது மாதாஜி எங்களுக்கு எல்லாம். எங்களுக்காக ரொம்ப வருஷம் இருப்பா, நாங்க படிக்கணுங்கிறதுக்காக உட்கார்ந்துருப்பாரு. என்ன சொல்றேன், அதனால நம்ம வந்து டெய்லி பழகலாம். டெய்லி படிக்கும்போது கான்பிடன்ஸ் வந்து. ஓகே மாதாஜி. அப்புறம் அடுத்த ஸ்டேஜ் வீடியோ ஆன் பண்ணி இப்ப மாதாஜி சித்திரலேகா மாதாஜி அப்ப என்னதுக்கு இன்னும் தைரியம் வரும். அவளையும் ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு தைரியம். ஓகே, டோன்ட் கம், இத கவலையே வேண்டாம். எல்லாருக்கும் கிளியர் பண்ணி என்ன அவர் சொன்னார். ஏன்னா அவரோட ஆளுதான் வந்திருந்தாரு. எனக்கு ஹிந்தியில சொன்னேன். ரொம்ப அது கேட்டு நம்ம கிளாஸ்ல எவ்வளவு பேர் இருக்காலும் எல்லாருக்கும் தீட்சை கிடைச்சா அப்படி இருக்கும் இல்லையா. அவர் சொன்ன எல்லாரும் கிடைக்கும், டோன்ட் வரி. ஆனா நிறைய பேர் கிடைக்கல, அதையும் சொன்னார். ஆனா என்ன ரீசன்ல கிடைக்கல தெரியாது, ஒண்ணுமே தெரியலன்னா எப்படியே வாழும். நீங்க சொல்லி கொடுத்ததெல்லாம் ஓரளவு படிச்சிருக்கோம் மாதாஜி, பட் வேற இதெல்லாம் அவ்வளவு நாலேஜ் இல்ல மாதாஜி. அவர் சொன்னதுல என்னன்னா ஐடிஎஸ்சி கோர்ஸ் பண்ணுங்கோ, அது இம்பார்ட்டண்டா தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் கொஞ்சமெல்லாம் பிரபுவோட ஜெயபதாக சுவாமியோட தெரியணும், பிரபுபாதோட தெரியணும். அதான் படிச்சுட்டே இருப்போமே. பாகவதம் எல்லாம் சொல்லலையா அன்னைக்கு, பட் கேட்டா நம்ம வந்து we should be prepared. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா.